ஸோ கேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 300லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது. இது ஃபின்ச்சஸ் ஆடுது, ஈவன் லவ் பேர்ட்ஸ்க்கு வைக்கலாம். இதுவும் அதே லவ் பேர்ட்ஸ் ஃபின்ச்சஸ்க்கு வைக்கலாம். இது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், இது காக்டெயில். வெளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபா 400 ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த கூண்டி நம்மளாம் இங்கே வைக்க முடியாது. அதிகபட்சம் எனக்கு இது விற்ற 30 ரூபா 20 ரூபா தான் கிடைக்கும். ஈவன் ட்ரே வந்துடும், ஃபீட் கப் வந்துடும், எல்லாமே வந்துடும். ஸோ இது கிளி கேஜ் கேரட் ஆடுது. ஈவன் ஒரு காக்டெயில் வளர்த்துறீங்க அப்படின்னா அதை நீங்கள் விட்டுக்கலாம். ஒரு சிலவங்க எனக்கு இப்படி வேணும், கொஞ்சம் வித்தியாசம் வேணும் மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு என்ன கூண்டுன்னு சொல்லிட்டு அளவு கொடுத்து பண்ணால் அது நாங்கள் மேக் பண்ணி வச்சுருவோம். கூண்டு எங்கேயாவது போய் வாங்குறீங்க, மர கேஜ் வாங்குறீங்க அப்படின்னா ஆணி அடிச்சிருக்காங்களா, ஸ்டாப்லர் அடிச்சிருக்காங்களா, கூண்டாடு தர இப்போ இருக்குன்னு பார்க்கணும். ஹாய் டினோ ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் பேர்ட்ஸ் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பேர்ட்ஸ் நிறைய பெட் அனிமல் பற்றி வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் கேஜஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரதர் இருக்காரு, நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகுதுன்னு சொல்லிடுங்க. ஸோ கடை கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்கடம் லேக் இப்போ வந்திருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் ரீட்டைல் ஃபிஷ் மார்க்கெட்னு சொல்லுவோம். நம்ம கடை பேர் வந்து நியூ பேர்ட் சென்டர். நியூ பேர்ட் சென்டர் எவ்வளோ வருஷமா? 40 வருஷமா பண்ணுறோம். 40 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. என் ஓனர் பேர் வந்து முகமது இஷாக். ஓகே, அங்கிள் தான் அவர். ஓகே. ஸோ நார்மல் ஸ்டார்டிங்கில் பெட் ஷாப் கோயம்புத்தூருக்குள்ள வந்தது ஒரு பார்ட்டின்னு சொல்லுவாங்க, பார்ட்டி நாங்கள் வந்தோம். ஓகே, நிறைய கடை இருக்கு. ஆனால் இப்போ அங்கே அந்த டைமில் நாங்கள் 2 கடை தான். ஓகே. இந்த வீடியோ நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்? ஸோ ப்ரீடிங் பாக்ஸும் லைக் கேஜஸ் பார்க்கலாம். கேஜஸ் அப்படிங்கிறது அது பார்க்கலாம். நம்மளோட சைனா கேஜஸ் சரி, ஈவன் நம்ம நார்மலாக இங்கே மேட் பண்ணுறது பார்க்கலாம். என்ன இது ஸ்டார்ட் ஆகுது? ஸோ கேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே. சைனா கேஜும் சரி, சைனா நார்மல் ரேட் 300லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகே. பாக்ஸஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 120லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகே. ப்ரீடிங் பாக்ஸஸ். ஓகே, ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ பாக்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ நார்மலாக பாக்ஸஸ் அப்படின்னா முதல்ல யாரும் வைக்க மாட்டாங்க, பானை தான் வச்சுட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய பானை காக்டெயிலுக்குலாம் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பாக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. இதெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரதான். அப்படி இந்தியான்னு கிடையாது, வெளிநாட்டிலேருந்து அப்படியே மாற்றி அந்த ஐடியாலஜி இங்கே கொண்டு வரதான். ஸோ பாக்ஸஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்ச்சஸ்லேருந்து கண்ணூர் வெரைட்டி வரைக்கும் வைக்கலாம். ஸோ நான் பாருங்க அதை வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு பாக்ஸு. ஸோ பாக்ஸஸ் பார்த்தீங்க, இது ஃபின்ச்சஸ் ஆடுது, ஈவன் லவ் பேர்ட்ஸ்க்கு வைக்கலாம். இதுவும் அதே லவ் பேர்ட்ஸ் ஃபின்ச்சஸ்க்கு வைக்கலாம். இது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், இது காக்டெயில். ஸோ பாக்ஸஸ்லேயே உங்களுக்கு ஒரு சில வெரைட்டிஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பலகை வந்துட்டு அரிச்சிரும், கரையாக அரிச்சிரும், ஒரு சில அரிக்காது. அதுலேயே கொஞ்சம் விலை 50-100 மாறும். ஏன்னா லாஸ்ட் வீக் 300 வாங்கினா இப்போ நீங்கள் 350 ரூபா சொல்கிறீங்கன்னா எல்லாம் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்ன பலகை வருதோ அந்த பாக்ஸ் தான் நாங்கள் அடிப்போம். நல்ல பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா 2 கலந்து வச்சுருப்போம். நல்ல பாக்ஸும் இருக்கும், கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி பாக்ஸும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி. சரி, இந்த பாக்ஸ்லாம் ப்ரீடிங் பாக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கணும். காக்டெயில் கடிச்சது அப்படின்னா கொறிக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் கொறிச்சிடும். 50 ரூபா கம்மியாக கொடுக்கணும் அப்படின்னா ரீசனாக தான் அந்த ரேட்டுக்கு தான் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நல்ல ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் சொல்லுவேன் இந்த பாக்ஸ் வேணுமா இந்த பாக்ஸ் வேணுமான்னு கேட்போம். அது எதுக்கு கேட்குறோன்னு அவங்களுக்கு தெரியாது. காக்டெயிலாம் கண்டிப்பாக குறைச்சிடும். காக்டெயில் சரி, காக்டெயில் கண்டிப்பாக குறைக்கும். நீங்கள் நல்ல பாக்ஸ் வைக்கிறீங்களா குறைச்சி அப்படி ஓட்ட பண்ணிடும். ஓகே. பாக்ஸஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்ச்சஸ் இருக்குது, ஃபின்ச்சஸ் லைக் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்டெயில், ஈவன் கண்ணூருக்கும் வைக்கலாம். கண்ணூர் அடுத்து இன்னைக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். மெரூன் டெயிலும் சரி, நார்மல் கண்ணூர் சரி, கொஞ்சம் பெருசாக வைக்கணும். முதல்ல எல்லாமே பானை தான் வச்சுட்டு இருந்தாங்க, இப்போதான் பாக்ஸ் வைக்கிறாங்க. முதல்ல காக்டெயிலுக்கு எடுத்த பெரிய பானை வைக்கணும். இப்போலாம் அப்படி கிடையாது, ஒரு பாக்ஸ் வச்சா போதும். ஏன்னா பாக்ஸ் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபின்ச்சஸ் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது கூடு வெட்டிடும். அதே எடுத்துகிட்டு போய் கூடு வெட்டிக்கும், சரி எடுத்து போட்டால். காக்டெயில் அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லாம் தெரியாது, லவ் பேர்ட்ஸ்க்கும் தெரியாது. நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சி இருக்குல்ல, மஞ்சி எடுத்து நீங்கள் உள்ள கண்டிப்பாக போடணும். மஞ்சி போட்டாலுமே கொஞ்சம் ஹோல் மேலே இருக்குது அப்படின்னா இந்த ஹோல் மேலே இருக்குது அப்படின்னா அது மஞ்சி வில தள்ளி விட்டுரும். இந்த ரொம்ப மேலே இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ரொம்ப கீழே ஹோல் இருக்குது அப்படின்னா நம்ம போடுற மஞ்சி வில அது வெளியே தள்ளி விட்டுரும். ஸோ கொஞ்சம் மேலே ஹோல் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கணும். ப்ரீடிங் பாக்ஸை பொறுத்தவரைக்கும் ஒரு ப்ரீடிங் பாக்ஸ்னா எப்படி செலக்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட்? ஸோ ஹெவியாக இருக்கான்னு பார்க்கணும். ஓகே. டொக்கு டொக்குன்னு சவுண்ட் வரும். இந்த பாக்ஸ்லாம் வந்து டொக்கு டொக்குன்னு சவுண்ட் வரும், பொதன்னு சவுண்ட் வரும். குவாலிட்டி அந்த அளவுக்கு தான் இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் ஹெவி பழக இதெல்லாம் பழக ஹெவி. ஸோ இந்த மாதிரி வாங்கணும். 50 ரூபா சேர்த்து வருது, ஒரே சைஸாக இருக்குது அப்படின்னா 50 ரூபா சேர்த்து வருதுன்னா ரீசன் அதுதான், நல்ல பொருளாக இருக்குன்னு அர்த்தம். நாங்கள் கம்மியாக வச்சுருக்கேன், ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். கஸ்டமர் சர்டிஃபிகேஷன் எப்படியோ அப்படி தான் கொடுப்போம். ஓகே. அவங்க 300 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்கன்னா 300 ரூபாய்க்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி தான். நான் 350 ரூபா பொருளை 300 ரூபாய்க்கு கொடுக்க முடியாதுல்ல. எல்லா வியாபாரமும் ஒன்று தான். 10 ரூபா 20 ரூபா கிடச்சா கொடுத்துருவோம். இதை வச்சு பார்த்துட்டு இருக்கிறதுல வியாபாரமே பண்ண வேஸ்ட். இது வச்சு பார்த்துட்டு இருக்கிறது, வாங்கி பொருளை வாங்கி உள்ள போட்டு வியாபாரம் பண்ணுறதுல வேஸ்ட். நம்ம பொருள் எடுக்கிறோம் அப்படின்னா அதை கொடுத்துடணும். 10 ரூபா 20 ரூபா லாபம் கிடைக்குது, 100 ரூபா லாபம் கிடைக்க வேண்டாம். சின்ன லாபம் கிடைச்சாலே போதும். ரொட்டேஷன்லேயே இருக்கணும் எப்பவுமே. ஒரு சேல் 10 ரொட்டேஷனில் தான் இருக்கணும். வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் சொல்கிறேன், நார்மலாக நம்ம இங்கேன்னு கிடையாது, எதாக இருந்தாலும் சொல்கிறேன். அதிக லாபம் வச்சு விற்கக்கூடாது. ஈவன் எங்கள் இதில் இருக்குது, அதிக லாபம்லாம் வைக்கக்கூடாது. அது வந்து ஏமாத்துற மாதிரி அதிக லாபம் வச்சு விற்கிறது. ஸோ அது ஃபிட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா லைக் உங்களுக்கு நீங்கள் கம்பி இருக்கும், இவன் இதுலேயும் இருக்கும், எல்லா பாக்ஸ்லையும் இருக்கும். நீங்கள் கூண்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், இல்லைனா இதை மாற்றி வச்சு கூண்டுக்கு வெளியே இதை கழட்டி இங்கே வச்சு கூண்டுக்கு வெளியே ஓட்ட பண்ணி வைக்கலாம். கூண்டுக்கு வெளியே வைக்கிறீங்க அப்படின்னா கேஜை கண்டிப்பாக கட் பண்ணி ஆகணும். கொஞ்சம் பெரிய கேஜாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கூண்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். நீங்கள் இதை மாட்டினாலே போதும். ஈவன் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா காக்டெயில் ஆஃப்ரிக்கன்ஸ்லாம் எடுக்கிறீங்கன்னா மேலே மாட்டாதீங்கன்னு தான் சொல்லுவேன். கீழே வைங்க.
அது பாக்ஸ் இருந்தால் போதும், அதுக்குள்ளே போய்க்கும். ஸோ மேலே தான் மாட்டணும்லாம் கிடையாது, கீழே வச்சால கூண்டுக்குள்ளே கீழே வச்சிங்கனாலும் அது போகும். ஸோ பாக்ஸஸ் நான் சொல்கிறது தான், பாக்ஸஸில் எல்லாத்துலேயுமே வெரைட்டிஸ் இருக்கும். கொஞ்சம் நார்மலாக இருக்கிறது இருக்கும், நல்லா பொருள் இருக்கும். 50 ரூபா 100 ரூபா சேர்த்து வருதுன்னா பார்க்காதீங்க, நல்ல பொருளான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. ஸோ சைனா கேஜ்னு சொன்னேன்ல, எல்லாம் சைனா கேஜ் தான். ஸோ மெஷின் மேக்கிங் கேஜ், ஒரு மிஷினில் ஒரு சைஸ் கொடுத்துருவாங்க, அந்த சைஸில் ஆட்டோமேட்டிக் கட் ஆகி வர்றது அந்த கேஜஸ்லாம். இங்கே எதுவுமே நம்மளோடது கிடையாது, இந்தியாவில் மேட் பண்ணுறது எதுவுமே கிடையாது, எல்லாமே சைனா கேஜ்னு சொல்லுவோம். இதான் ஸ்டார்டிங் ரேட் உங்களுக்கு 300லேருந்து இருக்குன்னு சொன்னேன். இது ஹோல்சேல் கடை மாதிரி தான். இந்த வெளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபா 400 ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த கூண்டி நம்மளாம் இங்கே விற்க முடியாது. அதிகபட்சம் எனக்கு இது விற்ற 30 ரூபா 20 ரூபா தான் கிடைக்கும். பேர்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு 40-50 கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நார்மல். இதெல்லாம் மிஷின் மேக்கிங், ஒரு சைஸ் அதே ஓவரால் சைஸ் தான் வரும். ஒரு சைஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பாக்ஸ் கட் பண்ணி வெளியே வந்துடும். இந்த கேஜில் எவ்வளோ பேர்ட்ஸ் விடலாம்? 2 தான் ஒன்றும். ட்ராவலிங் கேஜாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 50 வேணாலும் போடலாம் கொண்டு வர்றதுக்கு. ஓகே. 2 குறி விட்டா ஃபின்ச்சஸ் கூண்டு தான். இது நான் நார்மலாக இது சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஜோடி லவ் பேர்ட்ஸ், நார்மல் லவ் பேர்ட்ஸ் வைக்கலாம், அப்படி இல்லைனா ஒரு ஜோடி ஃபின்ச்சஸ் வைக்கலாம், ஒரு சின்ன சருவி வைக்கலாம், வேறு எதுவும் வைக்கக்கூடாது. இதில் இது கூட என்னென்னலாம் வருது? இது கூட இந்த சைனா கேஜ்னால இது என்ன ஆகும், எல்லாமே வந்துடும். ஈவன் ட்ரே வந்துடும், ஃபீட் கப் வந்துடும், எல்லாமே வந்துடும். இல்லை திருப்பி வச்சிருக்கோம், இதில் எல்லாமே வந்துடும். இது சைனா கேஜில் எல்லாமே வந்துடும். ஈவன் நம்ம இங்கே மேட் பண்ணுற கேஜில் எதுலேயுமே உங்களுக்கு வராது. ஓகே. இதில் வந்துடும். இதுலேயும் உங்களுக்கு வீடு மாதிரி இருக்குது. இதில் ஒரு டிசைன்ஸும் வரும், ஒரு சில டிசைன்ஸும் வரும். அதுபோல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைக் உங்களுக்கு பாக்ஸ் லைக் ரெக்டாங்குலர் ஷேப்பில் தான் எல்லாமே வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் 300லேருந்து இருக்குது. 300, 400, 500, அதிகபட்சம் 800. அதிகபட்சம் நீங்கள் விட்டீங்கன்னா 2.5 கேஜி. 2.5 கேஜி மேக்ஸிமம் வரதில்லை. 1200, 1100 தான் அது வரும். ஸோ நான் இல்லாத பொருள் கை காமிச்சு வேலை சொல்ல முடியாது. இந்த பொருள் எங்கிட்ட இல்லை 500 ரூபா வரும் 600 வரும்லாம் சொல்ல முடியாது. பொருள் இருக்கிற பொருளுக்கு அவ்வளோ சொல்ல முடியும். மேலே இருக்கிறது நம்ம. ஸோ இது கிளி கேஜ், பேரட் ஆடுது. இவங்க ஒரு காக்டெயில் வளர்த்துறீங்க அப்படின்னா அதை நீங்கள் விட்டுக்கலாம். பேரட்னாலும் இதை விட்டுக்கலாம். இதில் என்னென்ன சைஸ் எல்லாம் இருக்குது? இதில் வந்து 3 சைஸ் வரும். ஸோ இது ஒரு சைஸு, இதாக இருக்கிறதுல சின்ன சைஸு. ஓகே. இது ஒரு சைஸ், இன்னொரு செமி அதாவது மீடியம் வரும். ஓகே. இது வந்து கேரளா கேஜ்னு சொல்லுவாங்க. மேனுஃபேக்சரிங் மேக்ஸிமம் இது கேரளாவில் தான் பண்ணுறாங்க. ஸோ கிளிக்கூண்டு, கிளியாட கூண்டு அவ்வளோ. ஏன்னா இங்கே நம்ம கிளியில் வைக்கக்கூடாது, கேரளா அப்படி கிடையாது, வச்சுக்கலாம். இங்கே வச்சா தூக்கிட்டு போயிடுவாங்க, பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அது ஒரு இஷ்யூவில் தான் போகுது. ஆனால் கேரளாலலாம் வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு டெலிவரி ஆப்ஷனில் எப்படி இதுக்கெல்லாம்? ஸோ டெலிவரி ஆப்ஷன் ஒரு பொருள் 2 பொருள் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க போகிற வழியில் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் போட்டுடுறோம். அதுக்கேற்ற சார்ஜ் நீங்கள் கொடுத்துக்கு நாங்கள் கூண்டை போட்டுடுறோம். ஏன்னா அதுதான் பண்ண முடியும். நான் மேக்ஸிமம் நீங்கள் நிறையா பொருள் எடுக்கிறீங்கனாலும் டெலிவரி பண்ணுறது தனியாக நான் தான் பண்ணணும். பொருளுக்கு சேஃப்டி இல்லைன்னா அது பண்ண முடியாது. நான் வாட்டுக்கு எடுத்துக்கு சரி காசு அனுப்பிச்சிட்டிங்க எனக்கு நான் பொருளை போட்டுடுறேன்னு சொல்ல போட முடியாது. சேஃப்டி வேணுமில்ல, சேஃப்டி முக்கியம். ஸோ அதனால் சொல்கிறேன். அது போக நார்மல் கேஜ் நீங்கள் செஞ்சு தருவீங்க? நார்மல் கேஜ் நம்ம இங்கே அடிக்கிறதே இருக்குது. நம்ம பார்த்தோம்ல அது பாக்ஸஸ் பார்த்தோம்ல. ஆமாம். ஸோ பாக்ஸஸ் நம்ம இப்போ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகே. இப்போ நியூ அதை எடுத்துருக்கோம். கேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே. அதெல்லாம் இன்றைக்கி மேக் பண்ண கேஜ் தான். ஓகே. ஸோ கேஜஸ் நார்மல் உடன் கேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சைஸ் தான் நாங்களும் இங்கே போடுவோம். ஒரு சில செப்பரேட் சைஸுன்னு எங்களுக்கு இருக்குது. இந்த பொருள் தான் இந்த சைஸ் தான் வாங்குவாங்கன்னு இருக்குது, அதனால் போடுவோம். ஒரு சிலவங்க எனக்கு இப்படி வேணும், கொஞ்சம் வித்தியாசம் வேணும் மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு என்ன கூடுன்னு சொல்லி அளவு கொடுத்து பண்ணி அது நாங்கள் மேக் பண்ணி வச்சுருவோம். ஓகே. இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து கொடுக்குறோம்? ஸோ இந்த கேஜ் வந்து 500லேருந்து ரேஞ்ச் இருக்குது. ஓகே. இது நம்ம மேக் பண்ணுறது. அது இதில் மேக்ஸிமம் ஒரு 4 விடலாமா? 4 விடலாம். இந்த கேஜில் 4 விடலாம். அது போய் இதில் ஒரு சில நிறைய கேஜஸ் ஒரு சிலவங்க புதுசு மாடல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேஜ், ஓப்பன் ஒரு மேலே. இதில் வந்து 2 வெரைட்டி இருக்குது இந்த கேஜில். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப்லர் அடிச்சிருப்பாங்க. கம்மி விலைக்கு கொடுக்குறாங்கன்னா ஏமாற்றிடுவாங்க எல்லாத்தையும். ஸ்டாப்லர் ஆணி அடிக்காமல் ஸ்டாப்லர் அடிச்சு விட்ருவாங்க. அந்த கூண்டு வேஸ்ட்டு. ட்ரே போட்டிங்கன்னா அந்த சைடு வந்துடும். நம்மள்கிட்ட அடிக்கிற கூண்டு எல்லாமே ஆணி தான் அடிச்சிருப்பாங்க. ஸ்டாப்லர் ஈஸி வேலை. அது ஸ்டாப்லர் அடிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸி. எடுத்து கூண்டை பழைய மட்டும் அடிச்சுட்டு நீங்கள் ஸ்டாப்லர் அடிச்சு விட்றலாம். ஆணி அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த வேலைலாம் ஆணி அடிச்சு பண்ணுறது நல்லாயிருக்கும். ஸ்டாப்லர்லாம் கண்டு வந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ கூண்டு வாங்கும் போது நீங்கள் எங்கிட்ட தான் வாங்கணும்னு நான் சொல்லலை. கூண்டு எங்கேயாவது போய் வாங்குறீங்க, மரக்கேஜ் வாங்குறீங்க அப்படின்னா ஆணி அடிச்சிருக்காங்களா ஸ்டாப்லர் அடிச்சிருக்காங்களா கூண்டோட தர இப்போ இருக்குன்னு பார்க்கணும். நீங்கள் பாட்டுக்கு வாங்கிடக்கூடாது. கூண்டு கம்மி இங்கேருந்து 100 ரூபா கம்மியாக கிடைக்குது, 200 ரூபா கம்மியாக கிடைக்குதுலாம் வாங்கக்கூடாது. ஓப்பனாக இங்கே இந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே நிறைய பேர் விற்கிறாங்க. அதாவது ஸ்டாப்லர் அடிச்சிருப்பாங்க. அந்த கேஜ் அவ்வளோ கஷ்டப்பட்டு நீ பழைய எடுத்துட்டு ஸ்டாப்லர் அடிச்சு விட்டு போயிடலாம். ஆணி வச்சு அடிக்கிறது தான் ரிஸ்க்கு. இதான் தாங்கும். அதெல்லாம் ஸ்டாப்லர் கண்டு வந்து போயிடும் கூண்டு. இது மேக்ஸிமம் கஸ்டமைஸ் சைஸ் எவ்வளோ நாள் ரெடி பண்ணி தருவீங்க? இங்கே நம்ம ஆள் இங்கே இருக்காங்க அடிக்கிறவங்க. அதிகபட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா 2 நாள் தான். நீங்கள் சைஸ் கொடுத்து என்னங்கிறத பார்த்து எங்களுக்கு சைஸ் கொடுத்து பண்ணி லைக் உட்லாம் இங்கேயே இருக்கும், அதெல்லாம் அடிச்சிடலாம், பிரச்சனை இல்லை. ஓகே. நீங்கள் சைஸ் சொல்லணும். ஏன்னா நாங்கள் ஃபிக்ஸ்டு சைஸ் தான் நாங்கள் இங்கே வச்சுருப்போம். ஒரு 1 நம்பர் 2 நம்பர்னு சொல்லுவாங்க அவங்க லாங்குவேஜில். அது ஒரு சில கேஜஸ் 1.25 அடி 2 அடியிலேருந்து வச்சுருப்போம். நீங்கள் எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தருவோம். ஓகே. இது உடன் நான் அதில் சைனா கேஜில் கேட்டுறாதீங்க, அதெல்லாம் பண்ண முடியாது. அது நார்மல் அது ஃபினிஷிங் அப்படி தான். ஓவரால் ஒரு சைஸ் தான் வரும். இதில் வந்து நம்ம அடிச்சுக்கலாம். பார்க்குறவங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரு சில பொருள் ஒரு இடத்துல வாங்குறோம் அப்படின்னா தரம் பார்த்து வாங்குங்க. இங்கே தான் வாங்கணும், இங்கே தான் வந்து வாங்கணும்னு சொல்லுங்கள். வெளியும் நிறைய கடை இருக்குது, விசாரிச்சு வாங்கலாம். தரமாக இருக்கா, விலை கரெக்டான விலையான்னு பார்த்து வாங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க.